Hi friends, நம்ம இன்னைக்கு ஃப்ரண்ட் லோடு 6 kg மிஷின் bosch இந்த மாடல் வந்து என்ன கம்ப்ளைண்ட்ங்கறத பார்க்கலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆன் ஆயிடுச்சு. டோர் லாக் ஆயிடுச்சு. நான் ஸ்பின் ஆப்ஷன் வச்சிருக்கேன். வச்சிட்டு இது என்ன கம்ப்ளைண்ட் எப்படி சவுண்ட் கேக்குதுன்னு பாருங்க. இது வந்து ட்ரம் தனியா ஆடுது. ஷேக் ஆகுது. இது ட்ரம் பிரச்சனையா இல்லை பேரிங் பிரச்சனை நம்ம பிரித்து பார்த்தா தான் தெரியும். இதுவும் சீமெண்ட்ஸ் ரெண்டும் ஒரே மாடலில் தான் இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாடல் தான் போட்டிருப்பாங்க. ஆன் ஆகுது. ட்ரெயின் மோட்டர் வந்து வைப்ரேஷன் ஆகுது. டைம் எடுக்கும். மேக்ஸிமம் இப்போ சுற்ற ஆரம்பிச்சிச்சு. இப்போ சுற்று பார்த்தீங்கன்னா லைட்டாக சவுண்டு கேட்குது. கடன்னு கேட்குது. இது வந்து நம்ம பிரித்து பார்த்தா தான் தெரியும். நம்ம இது வந்து பேரிங் கம்ப்ளைண்ட்டா இல்லை ஸ்பைடர் உடஞ்சிருக்கா அப்படிங்கிறது பிரித்து பார்த்தா தான் தெரியும். இது ஓப்பன் டைப் மாடல். இதிலே 2 மாடல் போட்டிருப்பாங்க. க்ளோஸ் டைப்பு, ஓப்பன் டைப் 2 இருக்கும். இது வந்து ஓப்பன் டைப் மாடல். ஸோ நல்லா கேட்குது. ஓகே, நம்ம பிரிச்சுட்டு இது என்ன கம்ப்ளைண்ட்ங்கிறத நம்ம இன்றைக்கி அட்டன் பண்ணலாம். இருக்கிறதுலே வந்து ஒரு சில மெக்கானிக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டை வந்து நம்ம எடுத்து சர்வீஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆனால் ஸ்பேர் கிடைக்காது அப்படின்ட்டு. நம்ம இது எல்லா மிஷின் மாதிரி தான் இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நம்ம இது இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியாது. எப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் பார்த்தோன்னு ஞாபகம்லாம் போயிடும். முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா எல்லா மிஷின் மாதிரி தான் இந்த மாடலும் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பிரிச்சிட போகிறோம். இதில் வந்து ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா அலாங்கி ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. சாதா ஸ்டாரில் வந்து அது கழட்ட முடியாது. சேம் எல்லா மிஷின் மாதிரியாக தான் இதுவும் கொடுத்துருப்பாங்க. இது ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லாக்கெலாம் உடச்சிருக்காங்க. நம்ம உடைக்காமல் எடுத்தால் நல்லாயிருக்கும். அதை உடச்சி எடுத்துருக்காங்க. கேபின் பார்த்திங்கன்னா ரஸ்ட்டாக இருக்குது. நிறையா ஃப்ரண்ட் சைட்லாம் பார்த்தா நல்லா ரஸ்ட்டாக இருக்குது. பெயிண்ட்லாம் போயிருக்கு. நம்ம வேலை செய்யல வந்து இந்த இதையும் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி போட்டோம்னா கொஞ்சம் லைஃப் வரும். கொஞ்சம் நாள் சீக்கிரமாக வந்து மறுபடியும் துரு பிடிச்சி வீணாக போகாது. கேபின் கொஞ்சம் லைஃப் வரும். நம்ம அதையும் இந்த சேரை பெயிண்ட் பண்ணி போட்டுடலாம். ஃபுல்லாக பிரிச்சுட்டு நம்ம ரீஅசம்பிளிங் பண்ணிடலாம். இதில் டேம்பரும் போயிடுச்சு. சும்மா ஃப்ரீயாக ஆடுது. அதுவும் மாற்றணும். ஏன்னா இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம் செட்டு பிரிக்கிலே மாற்றினா தான், இல்லாட்டி அதை கட் பண்ணிட்டு தான் மறுபடியும் மாற்றுற மாதிரி இருக்கும். எல்லா மிஷின் மாதிரி அதை மாற்ற முடியாது. எப்பவும் போல் சோப்பு ட்ரே அந்த ஸ்க்ரூலாம் கழட்டிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா மிஷினும் கழட்டுற மாதிரியாக தான் இதையும் பிரிக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ட்ரம்மை வெளில எடுக்க முடியும். இதில் என்ன ஒரு மைனஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஒயரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் ஒரே மாதிரி இருக்கும். அது வந்து கண்டுபிடிக்க முடியாது. எங்கே போகுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற பிராண்டில் பார்த்தீங்கன்னா அந்த கலரை வச்சு நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். இதில் அப்படி பண்ண முடியாது. அந்த ஜாக்கில் மார்க் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம பார்க்கணும். அந்த ஒயரிங்கில் நம்ம வந்து கையை வைக்க வேண்டியது. ஒயரிங் பிரச்சனையே கிடையாது. நல்லாயிருக்கு. ஏன்னா நல்லா இருக்கிற பொருளை வந்து நம்ம எதாவது பண்ணிட்டா அது வீணாக போயிடுது. அதனால் வீணாக போனதை மட்டும் நம்ம அதை கரெக்ட் பண்ணலாம். இதில் வந்து அந்த போர்டு வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக கொடுக்குறது மேலே கேஸ்கெட்டில் ஒரு ரிங் இருக்கும். அதையும் கழட்டிட்டு தான் நம்ம எப்பவும் போல் எல்லா மிஷினும் மாதிரி தான் இதுவும் கழட்டுறோம். டோர் லாக் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்க்ரூ கொடுக்க மாட்டாங்க. லாக் டைப் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஒயரை மட்டும் கிளிப் கழட்டி விட்டு எடுத்துக்கலாம். இதே ஐஇபியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரூ கொடுக்க மாட்டாங்க. கீழே அந்த ஃப்ளேட்டுக்கு இதில் வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கழட்டிட்டு நம்ம லாக்கை எடுத்துகிட்டு அந்த அதுக்கு கீழே 2 ஸ்க்ரூ இருக்கும். எல்லாம் ரஸ்ட் ஆயிடுச்சு ஸ்க்ரூலாம். புதுசாக வந்து ஒரு வளர்ந்து வர மெக்கானிக்லாம் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 2 தாட்டி 3 தாட்டி வீடியோ பார்க்கலே உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஆர்வம் வரும். செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். எதையுமே நம்ம வந்து பிரித்தா தான் செய்ய முடியும். நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பொருளை வீண் பண்ணால் தான் கற்றுக்க முடியும். அதுக்காக நம்ம கஸ்டமரை வீண் பண்ணக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம இது மாதிரி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஸ்க்ரூ மட்டும் கழட்டி விட்டு இந்த ஒயர் ஜாக்கை மட்டும் கழட்டி நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அது ஸ்க்ரூ கிடையாது. நம்ம லாக் தள்ளி எடுத்துக்கலாம்.
இது வந்து டிடிடேல்லேருந்து ஒரு ஓஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வரும், இந்த மாடல்லே வரும். இது வந்து சீமென்ஸ் IQ100 மாடலில் இது மாதிரி போட்டிருப்பாங்க, மற்ற மாடலில் இருக்காது இது மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா கல் ரவுண்ட்களில் வந்து 3 கிளாம்ப் மட்டும் போட்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேறு பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ நிறையா போட்டிருப்பாங்க சுற்றி வர. இதில் வந்து அப்படி கிடையாது, 3 கிளாம்ப் மட்டும் போட்டு 3 ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. அது 10 mm போல்ட்டு போட்டிருப்பாங்க, ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அப்படியே நம்ம அது 3 மட்டும் எடுத்துகிட்டு அந்த கிளாம்ப்பு மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம போட முடியாது மறுபடியும் அந்த கல்லை. பார்த்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுங்களா ஸ்க்ரூமே. இது மற்ற ஸ்டார் மாதிரி வராது, எல்லாமே அலாங்கில் வரும். இது வந்து 10 Tல வரும். எப்போவுமே கல் கழட்டினா கீழே ஸ்க்ரூ கழட்டிட்டு அது கடைசியாக தான் மேலே கழட்டணும். மேலே கழட்டிட்டு கீழே கட்டிங்கன்னா டக்குன்னு கீழே கால் விழுந்துடும். எல்லாத்துலேயும் இதில் வந்து ஃப்ரண்டில் ஹீட்ரு கொடுத்துருக்காங்க. ஒரு சில மாடலில் பேக் சைடு வரும். இப்போது IAB, LG, சாம்சங் எதுவாக இருந்தாலும் பேக் சைடு வரும். இது மட்டும் ஃப்ரண்டில் கொடுத்துருக்காங்க ஹீட்ரு. மோட்டர் ஜாக் எடுத்துகிட்டு நம்ம வந்து ட்ரம்மை மட்டும் வெளில எடுக்கிறோம், மற்ற வேறு எதுவுமே பண்ணாமல். இதே மாதிரி அவுட்லெட் மோட்டருக்கு வர இடத்துல ஓஸ் வெளில வரும், அதையும் கழட்டிட்டு மேலே டிடிடேல் வந்து உள்ளே போகிற ஓஸ் அதையும் கழட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே வெளில எடுத்துக்கலாம். இது இன்லெட் மோட்டரில் இருந்து 2 ஓஸ் வரும், அதை ரிமூவ் பண்ணி விட்டு நம்ம அப்படியே டிடிடேல் வெளில எடுத்துகிட்டு, ஆனால் இதை எடுத்தால் தான் நம்ம எடுக்க முடியும். மேக்ஸிமம் வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டூல்ஸ்லாம் 10 T, 8, 13 ரிங்ஸ் வந்து அதே மாதிரி 12, 13, 10 டபுள் ஹேண்ட் இருந்தாலே நம்ம ஓரளவுக்கு சர்வீஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்டாரு மைனஸ் ஸ்டாரில் கட்டிங் பிளேட் இருந்தாலே ஓரளவுக்கு நம்ம அதை வச்சு நம்ம போதும், வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ண அளவுக்கு போதும். அது இது பார்த்திங்கன்னா ராக்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது போல்ட்டு போட்டு முறுக்கி இருக்கிறாங்க, போல்ட்டு போட்டு டைட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ட்ரம்மை தூக்கி வெளில தூக்கி வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மோட்டர்லாம் வந்து நம்ம ட்ரம் செட்டு மாட்டுறப்பே மாட்டிக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த மோட்டரை மாட்டுறதுக்கெலாம். ஏன்னா பேக் சைடு ஓப்பன் இருக்காது, ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான். பேக் சைடு சின்னதாக தான் கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அதில் கஷ்டப்படணுங்கிறது இல்லை. நம்ம வேலை செஞ்சுட்டு அப்படியே நம்ம தூக்கி மாட்டிக்கிற மாதிரி போட்டுக்கலாம். அதை மேக்ஸிமம் இது நம்ம கழட்டி மாட்டுறப்போ உள்ள ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்த்துட்டு மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் பிளாக் ஆகிடும், தண்ணி ஏதாவது பிளாக் ஆகும், காயின்க்கு இது இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு மிஷினை வந்து சர்வீஸ் பண்ணுறப்பவே நம்ம இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் சொல்ல தேவையில்ல, அதுவே செஞ்சிடணும். நம்ம இதை ஒரு மிஷினை பிரிக்கிறோம், ட்ரெயின் மோட்ரு, இன்லெட் மோட்ரு எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டுடணும். அது இது மாதிரி பார்த்திங்கன்னா மேலே ஒரு தகர மாதிரி ஒரு பிளேட்டு, ஒரு ஆங்கிள் கொடுத்தா அந்த ஆங்கிள் தான் ஸ்ப்ரிங்கி மாட்டியிருப்பாங்க. மற்ற எல்லாம்லேயும் பார்த்திங்கன்னா கேபினில் மாட்டியிருப்பாங்க. இது வந்து அந்த தகரத்தில் மாட்டியிருப்பாங்க. ஆங்கிளில் வந்து 2 ஸ்ப்ரிங்கி மாட்டியிருப்பாங்க. இதில் 2 ஸ்ப்ரிங்கி தான் இருக்கும். நம்ம எப்பவுமே அந்த 2 கல்லை மட்டும் எடுத்துட்டாலே வெயிட்டு கம்மியாகிடுது. ட்ரம் செட்டோட வெயிட்டே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும், அந்த கல் தான் வெயிட் அதிகமாக இருக்கும். இது அவ்வளோதான், அழகாக நம்ம வெளில தூக்கி வச்சுக்கலாம். இதே மாதிரி பெல்ட் நம்பர்லாம் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு கிடைக்காது. அதனால் அதே சைஸ் பெல்ட் எடுத்து வச்சுக்க மறந்துடாதீங்க, தூக்கி போட்டுறாதீங்க. ட்ரெயின் மோட்டர் நல்லா நைஸாக ஓடுது, இது கம்ப்ளைண்ட் நல்லாயிருக்கு. உள்ள அழுக்கு மட்டும் அடைச்சிருக்கு. ஒயர் ஜாக்கில் அடிக்கல பார்த்திங்கன்னா அந்த லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே தள்ளிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், நம்ம எல்லா பிராண்டு கம்பெனியை விட இது வந்து நல்லா ஈஸியாக இருக்கும் வேலை செய்கிறது. ஆனால் மறக்காமல் ஜாக் மட்டும் கரெக்டாக கொடுக்கணும், மாற்றி கொடுத்துடக்கூடாது.
பவர் ஸ்கார்டு மெயின் ஸ்கார்ட்லேருந்து வர 2 ஜாக் இருக்கும். அதையும் நம்ம எடுத்துகிட்டு அது இன்டெக்ட் காயில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே வெளியில் எடுத்துடலாம். ஒயர் ஜாக்கு போர்டு எல்லாமே அப்படியே செட்டோட வெளியில் எடுத்துக்கலாம். டோர் லாக், அது டோர் சுவிட்ச். நம்ம அது பெயிண்ட் அடித்து போட்டுடலாம். அதனால் நம்ம இன்லெட்டையும் கழட்டிடலாம். ஏன்னா இல்லை அதில் பெயிண்ட் போய் பட்டுச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வராது, தண்ணி பிளாக்காக ஆரம்பிச்சிடும். கீழே ஃபுல்லாக ரஷ் ஆகிடுது. அதை ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம செய்கிறப்ப இதையும் பெயிண்ட் பண்ணி போட்டால் பார்க்கவும் நல்லாயிருக்கும். மறுபடியும் கொஞ்சம் நாள் லைஃப் வரும். கேபின் வந்து டக்குன்னு போயிடாது. கையில் பெயிண்ட் அடித்து நல்லா இருக்காது. நல்லா கண்ணில் ஊதி விட்டாங்க. ஒரு சிலர் பெயிண்ட் அடிக்க தெரியாதவங்க மேக்ஸிமம் பெயிண்டிங் கடையில் கொடுத்தா சூப்பராக அடிச்சு தருவாங்க. நம்ம அப்படிங்க கூட செஞ்சுக்கலாம். தெரிஞ்சவங்க அந்த வேலையை செஞ்சுக்கலாம். இது வந்து கம்பல்சரி நம்ம தெரிஞ்சே ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. ட்ரம்மை மோட்டரை ஃபஸ்ட்டு கழட்டி வச்சிடலாம். கழட்டிட்டு எப்பவும் போல் வீலை கழட்டிட்டு அதுக்கப்புறம் ட்ரம்மை வெளியில் எடுக்கலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா 10 போல்ட்டு போட்டிருப்பாங்க மோட்டரில் வந்து. நம்ம கேபின்லேருந்து வெளியில் எடுத்தால் தான் மோட்டர் எடுக்க ஈஸியாக இருக்கும். நம்ம மிஷினுக்குள்ளேயே வச்சுட்டு மோட்டர் கழட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதில் அதேமாதிரி மாட்டுறப்போ முதல்ல மாட்டிட்டு அப்புறமா மோட்டரை ஃபிட் பண்ணதுக்கப்புறமா தூக்கி வெளியில் வச்சுக்கலாம். இது எல்லாமே அலாங்கி ஸ்க்ரூ தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம சாதா ஸ்டாரில் வந்து டக்குன்னு கழட்டுற மாதிரி இருக்காது. 2020 இந்த அலாங்கி வாங்கி வச்சதை கழட்ட முடியல, இல்லாட்டி கழட்டவே முடியாது. இது புதுசாக பார்த்து செஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே ஒரு 2-3 தாட்டி ஒரு 2-3 மிஷினுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணிட்டாலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ரண்ட் லோடு மிஷின் தான் ஈஸியாக இருக்கும், கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு போல்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. 2 சேர்த்து போல்ட் ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது அந்த டப்போஸ் ஃபுல்லாக வெளியில் எடுத்துகிட்டு அவுட்லெட் டோஸ் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை கழட்டிக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ராக்கெட் மாதிரி போட்டு அமைச்சிருப்பாங்க. அந்த ஓஸும் கூட உங்களுக்கு வீணாக போகாது, டக்குன்னு கிழிஞ்சிடாத அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. வந்துச்சு அவ்வளோ. ஏன்னா லாக்கு பூரா உடச்சிட்டாங்க. லாக் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். லாக்கை ஃபுல்லாக ஆல்ரெடி முதலே உடச்சிட்டாங்க, யூஸ் பண்ணலையே. ஏன்னா இதில் வந்து சேகப்சர் பார்த்திங்கன்னா இதில் உள்ளே ஃபிட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம இதை மாட்டியில் அதை சேகப்சரை மாட்டி அதுக்கப்புறம் ஸ்க்ரூ போடணும். வீல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரம்மோட வீல் 13 போல்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அது எல்லா மிஷின் கொடுக்கும்போது தான் கொடுத்துருப்பாங்க. அது வரல போட்டு தட்டி தான் ஆகணும். எல்லாம் துரு பிடிச்சி இருக்கணும் உள்ள பேரிங் இது. ஏன்னா ஒரு சில மிஷினில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேலே தூக்கிலே வந்துடும். அது கொஞ்சம் கீழே நல்லா டைட்டாக இருக்குது. அந்த போல்ட்டை வந்து நல்லா ஆமில் வந்து ஃபுல்லாக டைட் பண்ணி வரணும். ஸ்பைடர் அந்த சாஃப்ட்டில் நீங்கள் மேலால் வச்சு அடிச்சிங்கன்னா உங்கள் ஸ்பைடரில் இருக்கிற மறையும் போயிடும், போல்ட்டும் வீணாக போயிடுது.
இப்போ ஸ்பைடர் நல்லா இருக்குது. பேரிங் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்லேயே வந்துருச்சு, அது உள்ளே நல்லா துருப்பிடிச்சிருச்சு. பேரிங் சுத்தமாக போயிடுச்சு. போகிற அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சவுண்டையும் கூட தெரியாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம எல்லா வீடியோலையும் வந்து பேரிங் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே மாற்றுவோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பேரிங் எடுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். நம்ம எப்படி எடுக்கலைன்னா உங்களுக்கு வந்து நான் புல்லர் வச்சுருக்கேன். ஆனால் புல்லர் வச்சுருந்தா இதில் போட்டு கழட்ட முடியாது. நம்ம அதுக்காக கட் பண்ணி தான் எடுத்தாகணும். ஒன்று லேத்துக்கு போய் கட் பண்ணி எடுக்கணும், இல்லாட்டி நம்ம கட்டிங் மிஷினில் தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தட்டினா வராது. தட்டினீங்கன்னா அந்த ஸ்பைடர் உடஞ்சிரும். அது அலுமினியம் உடஞ்சிரும். நம்ம கட் பண்ணி தான் எடுக்கணும். ஸ்பைடரில் படாமல் 2 பக்கம் கிராஸில் கட் பண்ணிட்டு பக்கம் வந்துடுது. வேலை பொறுமையாக செய்யணும். நம்ம அவசரப்பட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பைடர் உடஞ்சிடும். அதே மாதிரி கட் பண்ணையில் ரொம்ப தூரத்துக்கு கட் பண்ணக்கூடாது. பேரிங் கீழே போய் ஷாப்பில் படுற அளவுக்கு கட் பண்ணக்கூடாது. 2 பக்கம் கட் பண்ணிட்டேன். இனி தட்டினோம்னா உங்களுக்கு வந்துடுது. லைட்டாக தட்டையிலேயே உங்களுக்கு 2 பக்கம் தனியாக போயிடுது. நம்ம சாப்பிட்டு தட்டக்கூடாது. பேரிங் மட்டும் தான் தட்டணும். அது பேரிங் இன்னரை மட்டும் தான் தட்டணும். வந்துருச்சு. அது உங்களுக்கு ஸ்பைடர் இது நல்லா இருக்குது. எமர்சல் போட்டு நல்லா தேய்ச்சிடணும். துருவலாக இருக்கும். இது எப்பவும் போல் நீ எல்லா மிஷினும் கட்டுற மாதிரியே பேரிங் தட்டிட்டு பேரிங் ஆயில்ஸில் எல்லாத்தையும் மாற்றிடணும். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு மிஷின் அசம்பிள் பண்ணையில் பழைய பேரிங் ஆயில்ஸில் போடனாலே சீக்கிரம் போயிடுச்சுன்னா இது மாதிரி தான் உங்களுக்கு வீணாக போயிடும். அதனால் இப்போ புதுசு போட்டு ஆயில்ஸில் பேரிங் எல்லாம் செட்டோடு மாற்றிடணும். ஆயில்ஸில் கண்டிப்பாக ஃபெய் பேண்ட் போடணும். நம்ம அப்படியே போட்டு அமுத்தி மட்டும் விட்டிங்கன்னா கண்டிப்பாக தண்ணி உள்ளே போயிடுது. பேரிங் அடிக்கல எப்போவுமே வந்து அப்படியே நம்ம அடிச்சிடக்கூடாது. ஏதோ பழைய பேரிங் மேலே வச்சு தான் அடிக்கணும். அது இல்லாட்டி அந்த பேரிங் வந்து வீணாக போயிடுது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபெய் பேண்ட் வந்து லப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு கேஸ்கெட் மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் பேக் ரெண்டையும் ஜாயின் பண்ணுற இடத்துல அதாவது நல்லா அது அழுக்கு மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா முதல்ல ஃபெய் பேண்டுக்கு போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதனால் அதெல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றியே ஒட்டிக்கலாம். நீங்கள் ஆம் வந்து அப்படியே நம்ம உள்ள சாப்பிட்டதில் க்ரீஸ் கொஞ்சம் போட்டுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ளனா ஃப்ரீயாக போகாது. அது ஏன்னா இது ட்ரம் ஆம் எல்லாமே நல்லாயிருக்கு. லைட்டாக அந்த துருவு பிடிச்சிக்கிற இடத்துல மட்டும் எமர்சிட்டை போட்டு தேய்ச்சிட்டு நம்ம நல்லா க்ரீஸை வந்து போட்டுட்டு அப்படி மாட்டிக்கலாம். பேரிங் போடுற இடத்துல பேரிங் ஆயில்ஸில் போடுற இடத்துல மட்டும் க்ரீஸ் போட்டவங்க கூட போதும். ஃபுல்லாக போடணுங்கிறது கிடையாது. ஆனால் க்ரீஸ் போடணும். போட்டோடனே டக்குன்னு வந்துடாது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே லைட்டாக வந்துருச்சுன்னா வீலை மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம டைட் வச்சுக்கலாம். டைட் வச்சாலே சாப்பிட்டு மேலே வெளில வந்துடும்.
இந்த வீல்லாம் போகிற இடத்துல வந்து ரிங்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா டக்குன்னு கை மாட்டிக்கும். ரிங்ஸ் டபுள் போட்டிங்கன்னா கை மாட்டிக்கும். இப்போ நான் லைட்டாக மேலே தூக்கி போடுறேன், ஏன்னா கரெக்டாக அது செட் ஆகலை என்கிட்ட இருக்க ரிங்ஸ். அது ஏன்னா டைட் பண்ண தான் உங்களுக்கு மேலே ஆம் மேலே வரும், அந்த சாஃப்ட் மேலே வரும். இல்லைனா உங்களுக்கு ஃப்ரண்ட் சீட்டில் போய் உரச ஆரம்பிச்சிடும், லூஸாகி ஆட ஆரம்பிச்சிடும். நம்ம ஃப்ரண்ட் சீட்டை போட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த சேக்கப்ஸ் ரெண்டையும் மாட்டிடணும். இப்போ ட்ரம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக சுற்றுது, அது சவுண்டில் நல்லா இருக்குது. ஃபேபண்ட் கண்டிப்பாக ஊற்றணும், இல்லைன்னா தண்ணி லீக் ஆரம்பிச்சிடும். நம்ம ஃப்ரண்ட் சீட்டு போடாததுக்கு முன்னாடி போட்டுடணும். கரெக்டாக வச்சு பார்த்துட்டு நம்ம அந்த 2 டேம்பரையும் கரெக்டாக அந்த ஹோல்ஸில் மாட்டிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரூ போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டேம்பரை போட முடியாது, மறுபடியும் கட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். இல்லைனா ஃபுல்லாக பிரிச்சுட்டு மறுபடியும் போடணும். அதே டேம்பரில் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் ஒரு வாசர் மாதிரி, ஒரு எப்படி சொல்ல, ஒரு வாசர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ராக்கெட் போடுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. இல்லை அதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் போல்ட் போகிற மாதிரி தான் அதை போட்டுக்கலாம். அதை எடுத்துகிட்டு, ஏன்னா அதுக்குள்ளே போகாதது பெருசாக இருக்குது ஹோல்ஸாக, அதனால் அதை எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற சில்வர் மாதிரி இருக்கு பாருங்கள், அதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சொருவிக்கலாம். அது புதுசாக செய்கிறப்ப பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வேலை கஷ்டம் போல் இருக்கும். ஆனால் ஈஸி தான், செய்ய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக அந்த லாக்கில் அமுத்திட்டு நம்ம மறுபடியும் ஸ்க்ரூ ஓடியே ஃபிட் பண்ணிக்க வேண்டியது. அதில் ஒரு போல்ட் நட் கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்டு அதை போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் தான் அந்த அவுட்லெட் ஓஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணது. ட்ரெயின் மோட்டருக்கு போகிற ஓஸ் ஒன்று கொடுத்துருக்கோம், சென்சார் ஓஸோடு வரும். அதை நம்ம அதுக்கப்புறம் தான் மாட்டணும், இல்லாட்டி அதை மாட்டுறது கஷ்டமாக இருக்கும்.
ஸ்க்ரூ வந்து அதில் இருக்கிறதுல கரெக்டாக அப்படி போட்டணும், இல்லாட்டி கொஞ்சம் உங்களுக்கு லீக் ஆரம்பிச்சு. நல்லா போட்டு டைட் பண்ணிடணும். எல்லாமே அலாங்கி ஸ்க்ரூ தான் ஜஸ்ட். ஃபுல்லாக டைட் வச்சிடணும். நீங்கள் லூஸாக விட்டிங்கன்னா தண்ணி லீக் ஆகிடும். கீழே வந்து இருக்கிற எல்லா ஹோல்ஸ்லையும் ஸ்க்ரூ போட்டுடணும். ஏன்னா கீழே தான் தண்ணி நிற்கும். மேலே விட கீழ்பாகத்தில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி நிறைய நிற்கும். அது தோஸ் வந்து ஸ்டார் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை போட்டு டைட் பண்ணி விட்டுறணும். அதேமாதிரி லாக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல சென்சார் ஹோஸ் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிலலாம் வந்துடாது. டக்குன்னு ஒரு வீட்டு தண்ணி லீக் ஆகுங்கிறதெல்லாம் பார்க்க தேவையில்லை. கரெக்டாக இருக்கும். நம்ம அதை கரெக்டாக போட்டு லாக் பண்ணி விட்டுறணும். அது கேபின் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து எப்படி போடணுமோ அதே மாதிரி போட்டுக்க வேண்டியதான். ஓஸ் வந்து பெயின் ஓஸு கரெக்டாக சொருகிட்டு அவுட்லெட் மோட்டரை ஃபஸ்ட்டு மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரம்மை தூக்கி வச்சுக்கலாம். அது ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த ஓஸ் மாட்டுறதுக்கெலாம், இல்லாட்டி கஷ்டமாக இருக்குது. மொத்தம் 3 ஸ்க்ரூ வரும் அதில். இந்த ஓஸ்லாம் கரெக்டாக நம்ம சொருகிட்டு மாட்டிட்டோம்னா தான், ஃபஸ்ட்டே மாட்டிட்டு தான் உங்களுக்கு ட்ரம் செட்டு மாட்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஓஸில். அந்த கிளிப்பு கரெக்டாக போட்டோம், இல்லாட்டி தண்ணி வெளில போகல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊற்ற ஆரம்பிச்சிடுது. நீ இன்லெட்டு மோட்டரை மாட்டிடலாம். மோட்டரை மாட்டிட்டு
அதுக்கப்புறம் ஒயரிங்கிட்ட மாட்டிட்டா தான் உங்களுக்கு ட்ரம் செட்டு மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி இந்த ஒயரிங்கிட்டலாம் எடுத்தோமோ அதே மாதிரி அந்த ஜாக்கில் சொருவி ஒயரிங்கிட்ட நம்ம தான் பிரிக்கவே இல்லை, நம்ம அப்படியே ஒயரிங்கிட்ட மட்டும் எடுத்து மாட்டுறது. ஒயரிங் கலர் எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால நம்ம பிரிச்சுட்டா எதுக்குதுன்னு தெரியாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் பிரிக்காதீங்க. அப்படி பிரித்தாலும் உடனே அப்படியே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நீ பார்த்தீங்கன்னா 2 பக்கம் 2 ஸ்ப்ரிங் சொருகிற மாதிரி இருக்கும். சொருகிட்டு அந்த பட்டை ஆங்கிள் மாதிரி இருக்கும், அதை நம்ம அப்படியே மாட்டி தூக்கி எடுத்துக்கலாம். தூக்கி அப்படியே கேபினில் வச்சிடலாம். அது மறக்காமல் மோட்டர் மாட்டிடணும். மோட்டர் மாட்டாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்பி கழட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இடம் உள்ள கை போகாத அளவுக்கு இருக்கும். அதுக்காக தான் அது. சென்சார்லேருந்து வர ஓஸு எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம மாட்டிடணும். முதல்லையே ஒருக்கா நம்ம டாப் போடாதுக்கு முன்னாடி, கரெக்டாக ஃப்ரண்ட் சைட் போடாதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே கரெக்டாக மாட்டிட்டோம்னு ஒருக்கா பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் ஆன் பண்ணணும். அதை மேலே டாப்பில் 2 பிளேட் வரும், கீழே போர்டு நிற்கிறதுக்கு இதுக்கு வரும். நம்ம அதையே எடுத்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சைட் எடுத்து மாட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டோன் கல்லை மாட்டணும். கல் பார்த்திங்கன்னா லாக் கொடுத்துருப்பாங்க. கீழே ஹீட்டர் லாக் தனியாக இருக்கும், ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஹீட்டர் லாக் கீழே வர மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த 3 கிளாம்பாக இருந்துலங்க, அதை நம்ம 10 mm போல்ட்டு அதை கரெக்டாக எடுத்து மாட்டிக்கணும். நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. மிஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அதை போட முடியாது, போடுறதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடுது. எப்போவுமே மேலே தான் ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா அப்போ தான் கீழே வராது. மறந்துடாதீங்க அது மட்டும், ஏன்னா டக்குன்னு காலில் விழுந்துருது. ஒரு சில மெக்கானிக் பார்த்தீங்கன்னா நான் இந்த எல்ஜி தான் பார்ப்பேன், சாம்சங் தான் பார்ப்பேன், ஐஏபி தான் பார்ப்பேன்னு சொல்லுவாங்க. எல்லா வாஷிங் மிஷினும் ஒரே மெத்தேடு தான். நம்ம ஒரு வாஷிங் மிஷினை பார்த்து பழகிட்டாலே நம்ம எல்லா மிஷினையும் பார்த்துடலாம். அதனால் பயப்படாமல் செய்யுங்க. ஒவ்வொன்றையும் பிரித்து பார்த்தா தான் தெரியாது என்னென்ன இருக்குன்னு. நம்ம பிரிக்கவே நம்ம செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தால் செய்யவே முடியாது. கீழே சேக்கப்ஸ் 17 போல்ட் நட் போட்டிருக்காங்க. இதில் 13 போடுவாங்க. நம்ம அது கரெக்டாக அதை போட்டு டைட் பண்ணிடலாம். ஏன்னா இல்லாட்டி வைப்ரேஷன் ஆகும். மறக்காம ஃபுல்லாக டைட் வச்சிடணும் அது சேக்கப்ஸில் மட்டும். இல்லாட்டி உங்களுக்கு ஸ்பின் ஆகியில் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஆரம்பிக்கும். கடன்னு சவுண்டு, அது ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும், அது ஒரு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபுல்லாக டைட் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் சைடை மாட்டி போர்டெலாம் மாட்டிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மிஷின்லாம் வந்து டோர் சுவிட்சில் வந்து இந்த ஜாக்கை சொருவாக முட்டுருவாங்க. அதுக்காக நம்ம அந்த ஃப்ரண்ட் சைடை மாட்டாதுக்கு முடியாது, அந்த ஜாக்கை சொருவிடணும்.
எந்த இடத்துல இந்த ஓசிலாம் கிளிப் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் மறக்காமல் நம்ம போட்டணும். மேக்ஸிமம் இந்த கிளிப்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஓசிலேயே எடுத்து வச்சிடணும். நம்ம ஒரு சில நேரத்தில் எடுத்து பின்னுக்கு வச்சிட்டோம்னா அது காணாமல் போயிடுது. அதே மாதிரி துரு பிடிச்சிருக்கும், துரு பிடிச்சா வேறு எடுத்து போட்டுடணும், நம்ம அந்த பழசு போடக்கூடாது. அந்த ஒயர் ஜாக் சொருகிறதுக்கு 2 பக்கம் மேலேயும் கீழே ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக அந்த லாக் பண்ணிட்டோம்னா அப்படி நின்றுக்கும். நம்ம அதை வந்து டேக்கும் கூட போட்டு கட்ட தேவையில்லை, அப்படியே நின்றுக்கும் அது. ஹீட்டர் லைன்லாம் பார்த்திங்கன்னா கொடுத்துருணும். அதில் ஹீட்டருக்கு வந்து ஒரு சென்சார் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்சார் ஜாக்கும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால் அதை பார்த்து கரெக்டாக லாக்கில் கரெக்டாக சொருகிடணும். சென்சார் சொருகாமட்டால் கூட ஹீட்டர் வந்து அதிகமாக ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு கட் ஆஃப் ஆகாது. மோட்டர் ஜாக் அதே மாதிரி மறக்காமல் சொருகிடணும். இதில் எல்லாமே ஃப்ரண்ட்லேருந்து சொருகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு திருப்பி கழட்டுற மாதிரி ஆகிடும். இன்லெட் இந்த சோப்பு ட்ரே பார்த்திங்கன்னா ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த சென்டரில் இருக்கிற ஆங்கிளில் நம்ம அதை அதுக்குள்ளே தான் சொருகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி கரெக்டாக ஃப்ரண்டில் ஃபிட் ஆகாது. இன்லெட்டு ஓசையும் கரெக்டாக நம்ம அதில் கிளிப் இருக்கும், மறக்காமல் கிளிப் போடணும், இல்லாட்டி தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடும். கீழே அந்த சோப்பு ட்ரேயிலிருந்து ட்ரம்முக்கு போகிற ஓஸ்லேயும் பார்த்திங்கன்னா கிளிப் இருக்கும், மறக்காமல் அதையும் கிளிப் போடணும். போடாமல் விட்டால் 2 தாட்டி வைப்ரேஷன் ஆகி அது பிடி உருவிக்கும். அது உருவினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி டேரெக்டாக அப்படியே கீழே ஊற்ற ஆரம்பிச்சிடும். இது வந்து சின்ன சின்ன தப்பு தான். அது நம்ம ஞாபகம் இல்லாமல் செய்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் பிரிக்கிற மாதிரி டைம் வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த பிளேட்டில் மிஸ் பண்ணிடாதீங்க, போட்டிங்கன்னா தான் கரெக்டாக ஃபிட்டாக நிற்கும். இல்லாட்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆட ஆரம்பிச்சிடும். அந்த ஓஸ் ஒன்று கேஸ்கெட்டுக்கு போகிற ஓஸ் இருக்கும், அது உள்ளே கரெக்டாக சொருகிட்டு மறுபடியும் லாக் போட்டுங்க. அந்த கிளிப் மாதிரி இருக்கும், அதை போட்டு விட்ருங்க.
இந்த வீடியோவே ஒரு நல்லா ஃபுல்லாக பார்க்கல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த மிஷினாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி பழகிக்கலாம். எல்லாமே ஃப்ரெண்டோட ஈஸி தான். இவ்வளோ தான் அந்த மிஷினில் எப்படி பிரித்து வேலை செய்கிறோமோ அதே தான் எல்லா மிஷின்லேயும் வரும். நம்ம செய்கிறப்ப மட்டும் ஜாக்கிரதையாக செய்யணும். நம்ம எதையும் மிஸ் பண்ணாமல் உடைக்காமல் செஞ்சாலே ஓகே தான். இனி ஃப்ரண்ட் சீட்டை போட்டு நம்ம அந்த போர்டை தூக்கி மாட்டிக்கலாம். அது ஃப்ரண்ட் சீட்டில் மறக்காமல் டோர் லாக்கோட ஒயரை சொருகணும். நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் பிரிக்கணும். பாருங்க டோர் லாக் இருக்குது. அதில் அந்த எல்லாமே வந்து உங்களுக்கு ஜாக் கரெக்டாக ஃபிட் ஆகும். எதுவுமே மாறிடாது. நம்ம கரெக்டாக எடுத்து போட்டு நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். மேலே ஸ்க்ரூ வராது. இதுக்கு கீழே மட்டும் 2 ஸ்க்ரூ வரும். லாக்கு தான் இருக்கும். மேக்ஸிமம் ஃப்ரண்ட் சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா லாக் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் இந்த ஃப்ரண்ட் சீட்டுக்கு போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஃபுல்லாக லாக்கு தான் இருக்கும். நம்ம எதையுமே வேகமாக தட்டிங்கன்னா உடஞ்சிரும். நல்லா கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணோம். ரேடியேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூ இருக்கும். இதையும் போட்டு நல்லா டைட்டாக வெளியில் இழுத்துக்கணும். இல்லாட்டி தண்ணி கீழே லீக் ஆகும். டோர் மாட்டணும். டோர் மாட்டினா ஆன் பண்ணி பார்த்துடலாம். கேஸ்கெட்டை வெளியில் எடுத்து போட்டு நம்ம அதுக்கு எப்பவும் போடுற மாதிரி தான் ரிங்கில் அந்த ரிங்கை தூக்கி மாட்டிக்கணும். இல்லாட்டி உங்களுக்கு ஓட பிடிங்கி உள்ளே போயிடாது. இல்லாட்டி கேஸ்கெட் கிழிஞ்சிடும். நம்ம டோர் மாட்டில் பார்த்தீங்கன்னா இன்ச்சஸில் வந்து 2 லாக் இருக்கும். அந்த லாக் வந்து கரெக்டாக மாட்டணும். இல்லாட்டி அது உடஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். உங்களுக்கு அந்த ஸ்க்ரூவே வந்து லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட ஆரம்பிச்சிடும். டோர் லாக் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பின் வச்சு ஆன் பண்ணி பார்க்கலாம். நான் ஸ்பின் வச்சுருக்கேன். ஆன் பண்ணி பார்ப்போம். இல்லை அவுட்லெட் வந்து மோட்ரு ரன் ஆகுது. சவுண்டு கேட்குது. ஏன்னா அது லைட்டாக தான் கேட்கும். அதிகமாக கேட்காது. ட்ரம் ஓடையில் பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் அதிகமாக கேட்கும். ஏன்னா மோட்ரு ஓடுது, ட்ரம் ஓடுறதுனால கொஞ்சம் சவுண்டு கேட்கும். நம்ம ட்ரம்மை வந்து உங்களுக்கு நீங்கள் ரன் பண்ணி பார்க்குறப்பே தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு. அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அது நல்லா ஓடுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, நம்ம இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கம்ப்ளைண்ட்டை பார்க்கலாம், வேறு ஒரு பிராண்டை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.